எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து என்னோடய ஜாவா பைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வந்து ஃபஸ்ட்டு டெலிவரி எடுத்த பைக்கு. இதோட வீடியோ தான் முன்னாடி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருப்பேன். இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஆஃப்டர் ஃபஸ்ட்டு சர்வீஸ் ஜாவாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். 1778 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். 1200 ஃபஸ்ட்டு சர்வீஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 550 கிலோமீட்டர்கிட்ட நெருக்கி ஓட்டியிருக்கேன். ஒரு லாங் ட்ரைவ் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இப்போ இதோட டீட்டெயில் என்னங்கிறது சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பைக்கோட அட்வான்டேஜஸ் சொல்கிறேன். அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது பைக் வந்து பிக்கப் வந்து அருமையான பிக்கப்பு. நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிக அளவு பிக்கப் இருக்கும். எப்படி சொல்லலாம்னா ஒரு 8 செகண்ட்ஸில் 0 to 60 தொட்டுரும். அப்புறம் 60 to 100 பார்த்திங்கன்னா ஒரு 7 to 6 செகண்ட்ஸில் வந்து 60 to 100 ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். அவ்வளோ வந்து பிக்கப் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். பைக்கு வந்து ரைடிங் வந்து கம்ஃபர்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி சொல்லலாம்னா இதோட வந்து வைப்ரேஷன் வந்து 0ன்னு சொல்லிடலாம். அந்தளவுக்கு வைப்ரேஷனே இருக்காது. ரெண்டாவது பைக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எஃப்இசட்டோ இல்லை பல்சரோ ஓட்டினா எப்படி இருக்கும், அந்த டர்னிங்கில் அந்த மாதிரி வளைக்கிறப்ப ஒரு ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த வண்டியோட வெயிட்டுங்கிறது வந்து சுத்தமாக உங்களுக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் வண்டி ஓட்டுறது. அதுக்கப்புறமேட்டு ட்ராபேக்ஸ் அப்படின்னு சொல்ல போனால் மைலேஜ். ஒரு புல்லட்டுக்கு கொஞ்சம் கீழே தான் மைலேஜ் கிடைக்கும். எப்படி சொல்லலாம்னா உங்களுக்கு சிட்டிஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 33 அவ்வளோ ரேஞ்சு தான் வரும் பர் லிட்டரு. ஹைவேஸில் ஓட்டும்போது நியர்பை ஒரு 40 உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா 38 கம்பல்சரி கிடைக்கும் ஹைவேஸில் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஹீட் இஷ்யூன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ரேடியேட்டரோட ஃபேனு. இந்த ஃபேனோட எக்ஸாஸ்ட் வந்து உங்களுக்கு ரெண்டு சைடும் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு ஹீட்டு வந்து ஃபேன் ரன் ஆகும்போது ஹீட்டு ஃபுல்லாக உங்கள் காலில் வந்து படும். நார்மல் ஹீட்டை விட கொஞ்சம் அதிகமாக தான் ஹீட்டு வந்து உங்களுக்கு படும். அதாவது மார்னிங் வந்து ஒரு 10 to 12, 1 o'clock 2 o'clock வரைக்கும் அந்த ஹீட்டான நேரத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஹீட் நல்லா சென்ஸ் பண்ண முடியும். நைட் ட்ரைவு மற்ற நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீட்டு வந்து உங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி கூலான காற்று வரும்போது நமக்கு அந்த ஹீட் இருக்காது. இதுதான் பைக்கோட பர்ஃபார்மன்ஸு, நீங்கள் பார்த்துக்கோங்க.